நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சோயா மீல் மேக்கரில் ஒரு கூட்டு செய்வோம். இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டும் போட்டும் செய்யலாம். இதோடு நான் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் 3 போட்டு உங்களுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லி காமிக்கேன். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், செம்ம ராயலாக இருக்கும். மட்டன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதை அடுப்பில் போடுவோம் வாங்க. இப்போது இதில் தண்ணி பாயில் பண்ண வச்சுக்கோங்க. இதில் நம்ம இந்த சோயாவை அப்படியே போட்டுருங்க. போட்டு ஒரு 3 மினிட்ஸு பாயில் பண்ணிடுங்க. 3 மினிட்ஸ் அடுப்பில் வச்சுருவோம். அதுங்களையும் நம்ம இதில் மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். இது பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு துண்டு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு. உங்களுடைய காய்க்கு ஏற்றாப்பில் இஞ்சி நிறையா போட்டால் இஞ்சி வாசனை எடுத்துரும், பூண்டு நிறையா போட்டால் பூண்டு வாசனை எடுத்துரும். எவ்வளவு நீங்கள் சோயா, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்பில் இதை போட்டுக்கோங்க. நிறைய சேர்த்தா வாசனை எடுக்கும். அதோடு சேர்ந்து நான் பல்லாரியவும் நம்ம வதக்கிடணும். பல்லாரியை கழுவி வைக்காதனால இதை நல்லா வதக்கிடுங்க. அரைக்கணும் பார்த்தீங்களா, அதனால் வதக்கி அரைச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை இல்லாதபடிக்கு நல்லா வதக்கிடுங்க. பூண்டு வெந்த மாதிரி இருக்கணும், இஞ்சியும் வெந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு பொடுசாக நறுக்கிக்கிடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நறுக்கியும் வதக்கலாம். ஏன்னா அரைக்கத்தான் போகிறோம், அதனால் நான் பருசாகவே போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. மறக்காமல் முந்திரி பருப்பு போடுங்க. இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான டேஸ்ட் கடையிலேயே நீங்கள் ஹோட்டலில் எப்படி சாப்பிட்டீங்களோ அந்த போலேயே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் முந்திரி பருப்பு, நான் உடச்ச முந்திரி பருப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். அது எதுவுமே நீங்கள் பார்க்குற மாதிரியே செய்யணும்ல, அவர்களுடைய அளவுக்கு ஏற்றாப்பில் நம்ம செஞ்சுக்கிடலாம். இப்போ இது வதங்கியாச்சு. நான் ஆஃப் பண்ணிக்கிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருவோம். நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணும். அதுக்குள்ளேயும் என்ன ஆகிட்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த சோயாவும் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா. இதை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா டைட்டாக புழிஞ்சி இதிலேருந்து ஒரு தண்ணி கூட இல்லாதபடிக்கு எடுத்துக்கிடணும். இதை நம்ம எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சி தனியாக எடுத்துக்கிடுவோம், ஆற வைப்போம். நம்ம என்ன செஞ்சாச்சு, நல்லா புழிஞ்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் ஆயில் வச்சு ஆயிலில் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். பேனில் ஆயில் ஊற்றியிருக்கேன். இதை நம்ம இப்போ லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பிஞ்சு போகும். அவிச்சு ஒரு தடவை பாயில் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இது அந்த கட்டித்தன்மையிலேயே இருக்கும். பொரிக்கணும்னு இல்லை, லேசாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு எடுத்துருவோம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். இதை நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த ப்ராசஸிங் என்ன பண்ணுவோன்னு பார்க்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்னமன் பட்டை போட்டுக்கோங்க. 3 ஏலக்காய், கிராம்பு ஒரு 4-5 கிராம் போட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அரைச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு, அந்த மசாலாவை போட்டுக்கிடுவோம். லேசாக வதக்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வதக்கணும். இதை வதக்கும் போதே நம்ம என்ன செஞ்சிடணும், மஞ்சள் போட்டுக்கோங்க.
மிளகாய் பொடி, சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவும் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஏன்னா அதை வறுத்தாச்சு, சோயா வறுத்தாச்சு. உருளைக்கிழங்கும் அது பேர் என்ன பேர், முருங்கைக்காய், தக்காளி பழம் 3ஐயும் நம்ம இதில் போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி போட்டாச்சு. இதை இப்போ நம்ம என்ன செஞ்சுருவோம், கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அதில், ஏன்னா அது வெந்துருச்சு, சோயா வெந்துருச்சு. இது மசால் வாடை எல்லாம் போய் இதை நம்ம என்ன செஞ்சுருவோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் கழுவுன தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுட்டு வேக வைக்கலாம். மூடி வச்சிடுறேன் நான். உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் இப்போ இதை போட்டுருவோம், சோயாவை போட்டுருவோம். நீங்கள் வெறும் சோயாவாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கேன். இதை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்டதோடைய ஒரு டேஸ்ட் இருக்கும். செமையாக முடிஞ்சிருச்சு. இதில் நம்ம என்கிட்ட இப்போ இது இல்லை, மல்லிச்செடி மேலே நம்ம மல்லிச்செடி நறுக்கி போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லலிதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.